பிரைஸ்லால் அன்பின் பரலோக தகப்பனை நன்றியோடு கூட நம்ம சோத்தரிக்கிறோம். கடந்த நாள் முழுவதும் நீர் எங்களை கண்மணி போல பாதுகாத்து இந்த நாளை காண செய்தமைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையை வேறு ஒரு கோணத்தில் ஜனங்கள் எல்லாரும் அறியத்தக்கதாக என் வாயிலும் என் சிந்தையில் வைத்தமைக்காகவும் என் வாயிலிருந்து உம்முடைய வார்த்தை புறப்பட போகிற தயவுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். இதை கேட்குற அனைவரும் பலனடைந்து உம்முடைய நன்மைகளை நிறைவாய் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை புரியும். இயேசு மூலம் ஜெபங்கேலும் நல்ல பிதாவே, ஆமென். தொலைத்தொடர்பில் இல்லாத அலைபேசி ஒளியை எழுப்புமா என்கிற தலைப்பில் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒரு வித்தியாசமான கோணத்தில் பார்க்க போகிறோம். அதனோட வித்தியாசமாக காணப்படுது. தொலைத்தொடர்பில் இல்லாத அலைபேசி ஒளியை எழுப்புமா அப்படின்னா, அவுட் ஆஃப் டச் ஃபோன் டஸ் இட் மேக் அ சவுண்ட் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். உண்மை அதுதானே? என்றைக்காவது நம்ம வைத்திருக்கிற செல்ஃபோன், டச் செல்ஃபோனில் ஒன்று சிம்மு இல்லை சிம்மு இருந்தும் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தோம் என்றால் அதில் தொடர்பு இருக்குமா? ஏதாவது தொடர்பு உண்டா? ஏதாவது பிரயோஜனம் ஆகுமா? ஒரு 3 மாதம் ரீசார்ஜே பண்ணலை, என்ன அங்கே என்ன அவுட் கோயிங் போகாது, இன்கமிங் கிடையாது, ரெண்டுமே இல்லாமல் அது செல்லு இருந்தும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான். அப்படி தானே? சரி, அதற்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா அதுதான் என்னங்கிறத இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம், வேதத்தின் வாயிலாகவே ஆராய்ந்து பார்க்க போகிறோம். என்னோடு கூட வர விருப்பப்படுகிறவர்கள் அப்படியே என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணாதவர்கள் லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. அது என்னன்னு இன்றைக்கி பார்ப்போம். சரியா? வேதத்துக்கு சம்மந்தப்பட்டது 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இருந்து தான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். தொலைத்தொடர்பில் இல்லாத ஒரு நபர், யாரோட தொலைத்தொடர்பு அப்படின்னாலே யாரோட தேவனோடு கூட ஐக்கியம் இல்லாத, தேவனோடு கூட தொடர்பு இல்லாத நபர் என்ன செய்யணும், அவர் எப்படி டச் ஃபோன் இருந்தும் அது ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறதோ அதற்கு சமமாய் காணப்படுகிறது என்பதை முதல்ல அதனுடைய சுருக்கத்தை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சரியா? சரி, இப்போ நம்ம சம்பவத்துக்குள்ளே போகும். யாரெல்லாம் தொடர்பில் இல்லாமல் இருந்தார்கள், யார் இருந்தார்கள், அவர்களை கொண்டு கர்த்தர் என்ன செய்தார் என்பதையும் நாம் பார்க்க போகிறோம். இதன் வாயிலாக கர்த்தர் நம்மோடு கூட இடைபட போகிறார். 1 ராஜாக்கள் அந்த 13ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, யெரொபெயாம் என்கிற ஒரு ராஜா 2 பிரிவாக பிரியுது ராஜ்யங்கள். தேவனால் நியமிக்கப்பட்ட இஸ்ரவேல் கோத்திரத்தினுடைய அந்த ராஜ்யங்கள் ஒன்றாக இருந்தது. யார் மூலமாக? ஏற்கனவே முன்பு லேசாக நினைவுபடுத்தியிருக்கிறேன். அது வேற ஒரு தலைப்பிங்கையில் போட்டிருக்கிறேன். முதலாவது இருந்த சவுல் கர்த்தர் ராஜாவாக ஏற்படுத்தினார். சவுல் தேவனுக்கு பிரியமாக இல்லாதபடினால அவனுக்கு பதிலாக அடுத்து தாவீது ராஜாவாக ஏற்படுத்தினார். தாவீதுக்கு பின்பதாக யார்? தாவீதுடைய குமாரனாகிய சாலமோனை ஏற்படுத்தினார் கர்த்தர். அவர்கள் இருக்கும் பொழுதுலாம் ஒரே ராஜ்யமாய் காணப்பட்டது. இப்போ ராஜ்யம் பிரிக்கப்படுகிறது, யெரொபெயாம் ரெகொபெயாம் என்று சொல்லி. இந்த யெரொபெயாமனுக்கு தேவன் முதலாவது என்ன செய்து நியமித்து அவனை ஏற்படுத்தி 9.5 கோத்திரத்தை கொடுத்தார் என்று சொல்லி ஏற்கனவே முன்பு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த 9.5 கோத்திரத்தை ஆளுகை செய்கிற யெரொபெயாமுடைய பிளான் வேற மாதிரி காணப்பட்டது. ஜனங்கள் எல்லாரும் மறுபடியும் மீண்டும் யூதா கோத்திரத்தோடு கூட இணைந்து விடக்கூடாது, யூதாவின் ராஜாவாகிய ரெகொபெயாமோடு கூட சேர்ந்து விடக்கூடாது, அல்லது சாலமோனுடைய குமாரனோடு கூட இணைந்து விடக்கூடாது என்பதற்காக இவன் ஒரு யுக்தியை கையாள்கின்றான். தானே என்ன செய்கிறான் என்றால், எல்லாருமே ஏற்கனவே சொல்லியிருக்கிற வருஷத்துக்கு ஒருக்க எருசலேமுக்கு சென்று தான் என்ன செய்யணும், பலி செலுத்தப்பட வேண்டும். அங்குதான் தேவாலயம் இருக்கிறது. ஆனால் இவன் அதற்கு ஈடாக தானே ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணுவதற்காக, தேவனுக்கு சமமாக தானே ஒரு சிலையை உண்டு பண்ணி ஜனங்கள் அங்கே போகக்கூடாது என்பதற்காக, அதை வணங்குவதற்காக இவன் ராஜாவாக நியமிக்கப்பட்டவன் தன்னைத்தானே ஆசாரியனாகவும் ஏற்படுத்தி கொண்டு அங்கே என்ன செய்யறான், சிலைக்கு முன்பதாக தூப கலசத்தை என்ன செய்யறான் எடுத்துக்கொண்டு அங்கே தூபத்தை கொண்டு செல்லும் பொழுது கர்த்தர் என்ன செய்தார் என்றால், தன்னுடைய பிள்ளையாய் காணப்படுகிற தன்னுடைய தேசமாகிய, தான் நேசிக்கிற தேசமாகிய யூதா தேசத்திலிருந்து ஒரு தீர்க்கதரிசி அனுப்புகிறார். எங்கே? இவன் இருக்கின்றதான, இவன் ஆளுகை சென்ற இடமாகிய பெத்தேலுக்கு அனுப்புகிறார். ஏனென்றால் பெத்தேலு தான் என்ன செய்கிறாங்க, சிலையை அங்கே உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். சிலைக்கு வழிபாடு செலுத்த போகிறது, பெரிய விழா எடுத்திருக்கிறார், ஜனங்கள் எல்லாரும் ஒன்று கூட்டி வைத்திருக்கிறார். அந்த இடத்துல தான்
தான் இந்த தீர்க்கதரிசி அனுப்புகிறார். எங்கேருந்து? யூதா தேசத்திலிருந்து. அப்படின்னா அங்கே தீர்க்கதரிசி இல்லையா அப்படின்னு நீங்கள் ஒருவேளை கேட்கலாம். அங்கேயும் தீர்க்கதரிசி இருக்கிறார்கள். எங்கே? பெத்தேலில் இருக்கிறார்கள். பெத்தேல் தான் தீர்க்கதரிசிகளை நிறைய உருவானார்கள். அது நீங்கள் படிச்சிருப்பீங்க. எலியா தீர்க்கதரிசி, எலிசா தீர்க்கதரிசி, இன்னும் நிறைய தீர்க்கதரிசிகள் அங்கே எல்லாமே குடும்பமாக இருக்கிறது அங்கே தான், பெத்தேல் தான். ஆனால் அந்த பெத்தேல் இருக்கிற தீர்க்கதரிசித்தை யாரிடத்துலையும் சொல்லாமல் கர்த்தர் எங்கேருந்து அனுப்புனதாங்க சொல்லப்படுகிறது என்றால் இங்கே யூதா தேசத்திலிருந்து. ஏனென்றால் பெத்தேல் இருக்கிறவர்கள் தீர்க்கதரிசி என்கிற பெயரளவில் இருக்கிறார்கள் ஒழிய யாரோடு தொடர்பில் இல்லை, தேவனோடு கூட தொடர்பில் இல்லாதவர்களாக காணப்பட்டார்கள். ஆனபடினால்தான் அவர்கள் வாயிலே கர்த்தர் தன்னுடைய வார்த்தையை ஒழியாதபடிக்கு இந்த யூதா தீர்க்கதரிசி மூலமாக உரைக்கப்பட்டிருக்கிற வார்த்தையை யூதா தீர்க்கதரிசியாகிய ஒரு மனுஷன் அதை கொண்டு சென்று எல்லாருக்கும் முன்பதாக ராஜாவினிடத்தில் அந்த வார்த்தைகளை எடுத்துரைக்கிறான். ராஜா உடனே கோபப்பட்டு அவனை பிடியுங்கள் என்று சொல்லி கைகளை நீட்டும் பொழுது கை அசையாமல் அப்படியே நின்றது. அதை பார்த்த உடனே தான் ராஜாவுக்கு பயம் உண்டானது. ஆகா, நம்ம தேவனுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிறோம், இது தேவ செயல் அல்ல, நாமளே சுயமாகவே சிந்தித்திருக்கிறோம், விக்கிரக வழிபாடு ஏற்கனவே இருக்கக்கூடாது என்று சொல்லி முன்கூட்டி சொல்லியிருக்கிறாரே, அந்த கோட்பாட்டை அல்லது அந்த கட்டளையை நாம் மீறி இருக்கிறோம் என்பதை உணர்ந்தான். நல்லது. ஆனாலும் அங்கே என்ன செய்கிறார் என்றால் அதுக்கப்புறம் அதை ஏற்றுக்கொண்டு அந்த தீர்க்கதரிசிக்கு எல்லா பொண்ணும் வெள்ளியும் கொடுக்கலான்னு பார்த்தான். ஆனால் தீர்க்கதரிசி அதை வாங்கலை. கர்த்தர் சொன்ன வார்த்தையை சொல்லிட்டேன் நான். அது மாத்திரமல்ல, அவர் சொன்னார், நீ வந்த வழியே போகாத, வேறு வழியே போன்னு சொல்லிட்டாரு. நான் அதை கடைப்பிடிக்கன்னு இந்த பெத்தேல்ல ஒரு கலசம் தண்ணியோ ஆகாரமோ புசிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருன்னு தெளிவாக எல்லார் மத்தியிலையும் சொல்லிட்டான். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு தீர்க்கதரிசியின் குமாரன் தன் தகப்பன் வயதான தகப்பன்கிட்ட போய் சொல்கிற விஷயத்தை சொன்ன உடனே தகப்பனுக்கு என்ன உண்டாகுது? ஆகா, நமக்கு இந்த பெத்தேலிலே இந்த ராஜாவிடமிருந்து எரேபியாம் என்கிற ராஜாவிடமிருந்து மரியாதை கிடைக்காத, நமக்கு கணம் கிடைக்காது, நமக்கு பணம் கிடைக்காது, பொருள் கிடைக்காது, வெகுமதி கிடைக்காது. ஏன்னா அவன் சொன்ன வார்த்தை நிறைவேற்ற அவனை ராஜா புகழ்ந்துட்டார. ரெண்டாவது, அவன் வெகுமதியும் வாங்கிட்டு போகலையே. அப்போ அந்த இடத்தை நாம் பிடிக்க வேண்டுமே என்பதற்காக இந்த மனிதனை, தேவ பிள்ளையாய் காணப்படுகிற இந்த தீர்க்கதரிசியை அழைத்து, கர்த்தர் என்னோடு கூட பேசியிருக்கிறார், நீ என் வீட்டில், நானும் உம்மை போல ஒரு தீர்க்கதரிசி, என் வீட்டில் நீ சாப்பிட்டுட்டு கை நினச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு போகணும் அப்படின்னு அங்கே பேசுகிற உரையாடலைத்தான் சொல்ல வருகிறேன். அப்போ அந்த தீர்க்கதரிசி என்ன எண்ணியிருக்க வேண்டும்? தன்னிடத்தில் பேசின தேவன் மறுபடியும் தேவன் பேசுவார் என்கிற எண்ணம் இல்லாதவனாய் போயிட்டான். எந்த தீர்க்கதரிசி? உண்மையுள்ள தீர்க்கதரிசியும். அதனால தான் ஏன் இதில் சொல்ல வருகிறேன் என்றால், இன்றைக்கும் நிறைய பேர் தீர்க்கதரிசி என்கிற போர்வையிலே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்பதற்குத்தான் இந்த சம்பவத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறது தேவனுடைய வார்த்தையானது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் தீர்க்கதரிசி, கர்த்தர் என்னோடு கூட பேசுகிறார், இந்த வருஷத்தில் அது நடக்கும், இந்த மாதத்தில் அது நடக்கும், இது நடக்கும்னு சொல்லுவாங்க. அது கிளிச்சூசியக்காரனுக்கும் அவளுக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாது. கர்த்தர் அப்படி உரைக்கிறவல்ல. ஏற்கனவே எல்லாத்தையும் எங்கே சொல்லிட்டாரு? மத்தேயு அழகாக சொல்லிட்டார், என்னென்ன கடைசி காலத்தில் நடக்க போகணும். இதை காட்டில் உங்களுக்கு வேறு என்ன வேணும்? அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். வேத வசனத்துக்கு கீழ்ப்படிங்க, அவைகளின்படி நடக்க பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அது மாத்திரமல்ல, முன்பை போல ஒரு மனுஷனை தாங்கிற கிடையாது. ஏன்னா ஏமாந்து போனதை கர்த்தர் அறிவார். பழைய ஏற்பாடு காலத்திலும் உண்மையுள்ள தீர்க்கதரிசிகளும் பொய் தீர்க்கதரிசிக்கு ஏமாந்து விட்டார்கள் என்பதை கர்த்தர் அறிந்தபடினால்தான் நமக்கு இப்போ என்ன தந்திருக்கிறாரு? தீர்க்கதரிசியை நம்பாதப்பா, அவன் சொல்கிற வார்த்தையை நம்பாத, வேதத்தில் நான் உனக்கு எல்லாத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். வருங்காலத்தை குறித்து, இனி என்ன நடக்க போகுது குறித்து இதில் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு. இனி இன்னொரு தீர்க்கதரிசி நீ ஏன் நம்புகிற? கடைசி தீர்க்கதரிசியே நான் தான் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லி எல்லாத்தையும் நமக்கு சொல்லிட்டார். இனி எதுக்கு நீங்கள் இன்னொரு தீர்க்கதரிசியை நம்புறீங்க? அவங்ககிட்டேருந்து அந்த வார்த்தை வராதா, இவங்ககிட்டேருந்து இந்த வார்த்தை வராதா, நமக்கு சாதகமாக பேச மாட்டானா? இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் நம்பிட்டு போய், பாதகமாக பேசுகிற ஆளையும் நம்பாதீங்க, சாதகமாக பேசுகிற ஆளையும் நம்பாதீங்க. வேதத்தை மாத்திரம் நம்புங்க. வேதத்தில் உள்ள வார்த்தைகள் தான் உண்மை. ஆனால் அப்படின்னாலே எனக்கு பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி,
கர்த்தரை பிரியப்படுத்த பாருங்கள். கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாக நடந்து கொள்ளுங்க. நீங்கள் விசுவாசியாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, தீர்க்கதரிசிகளை நம்பாதீர்கள். நம்பினால் உங்களுக்குத்தான் கேடு. எப்படி அந்த மனுஷனுக்கு உண்மையுள்ள ஊழியக்காரனும் சிங்கம் வந்து என்ன செய்தாங்க, அவனை கர்ச்சித்து போட்டது என்று வேதமே சொல்லுகிறது. ஏன்? கர்த்தருடைய வார்த்தையை மீறினபடியினால. நீங்கள் மீறாதிருங்கள். கர்த்தருக்கு உண்மையா இருங்க. வார்த்தையை மாத்திரம் ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.